Why this corona ஒழிய. இன்னொரு முறை சொல்ற நல்லா கேட்டுக்கோ. Why this corona ஒழிய. அந்த கசாயத்தை எடு. கசாயம் கிளாஸ் மூஞ்சில மாஸ்க் போடலனா வந்துடும் ஃபீவர். ஹாப்பி லைஃப் கொரோனா கம்மு போச்சு நிறைய உயிர். ஏஜிஎச்சில பெட்டு இல்ல மூட்டு உட்காருடா வீட்டுக்குள்ள. ஃபர்ஸ்ட் தொண்டை வலிக்கும் அப்புறம் சளி பிடிக்கும் டாக்டர்ஸுக்கு வைக்கணும் சில. வீட்ல துண்ணுட்டு தாய் பாசு ஆடு மிஞ்சாது மண்ட ஓடு. பைக்ல சுத்துனா எஃப்ஐஆர போடு வெயிட்டிங்ல சுடுகாடு. வாய் திஸ் கொரோனா ஒழியே.